ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் டாக்டர் அரவிந்த் பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, கமெண்ட் பாக்ஸில் ஒரு பேரண்ட் கேட்டிருந்தாங்க. என்னென்னா, அவங்க பசங்களுக்கு அடிக்கடி சளி பிடிச்சிட்டே இருக்குது, நம்ம என்ன பண்ணலாம்? நல்ல கொதிக்க வச்சு தண்ணி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாதுகாப்பான இடத்துல தான் இருக்காங்க. அந்த பொல்யூஷன்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, மரங்களெல்லாம் நிறைய இருக்குது. பட் சளி போக மாட்டேங்குதுன்ட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. மருந்து தவிர என்ன ஆங்கில மருந்து தவிர வேறு ஏதாவது கொடுத்தா சரியாக போகுமா அப்படி கேட்டாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். டாபிக் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நெக்ஸ்ட்டு பெல் ஐக்கான் வரும், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது ஷேர் பண்ணுங்கள். ஓகே, டாபிக் போகலாம். சளி பிடிச்சிட்டே இருக்குது, நிறைய பேருக்குன்னு சொல்லிட்டே இருக்கும். ஸோ சளி பிடிக்கிறதுக்கு காரணம் தண்ணி, மெயினாக கண்டாமினேட்டட் வாட்டர், அசுத்தமான தண்ணி நம்ம குடிச்சிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக சளி பிடிக்கும் சின்ன பசங்களுக்கு. அதுக்கடுத்தது சின்ன பசங்களை நம்ம குளிப்பாட்டும் போது பைப் தண்ணி தான், அந்த தண்ணி எப்படி வருதுன்னு தெரியாது. நம்ம அதை சுட வச்சு நம்ம குளிப்பாட்டுறோம். இருந்தாலும் அந்த பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தலை குத்தும் போதோ இல்லைன்னா முகத்துக்கு நம்ம கழுவும் போதோ என்ன ஆகும்னா, வாயை திறந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வாயில் அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் முழுங்கிட்டே இருப்பாங்க. ஸோ குளிக்கும்போது முகத்துக்கெல்லாம் சோப் போடும்போது இது பண்ணும்போது கழுவும்போது வாயை திறந்து அந்த தண்ணியை முழுங்கக்கூடாதுன்ட்டு நம்ம சொல்லணும். அது ஒன்று. நெக்ஸ்ட்டு நிறைய டஸ்ட் இருக்க ஏரியாவில் இருந்துச்சுன்னா அந்த சளி மாதிரி ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். நிறைய புகைங்கள், அந்த வீடெல்லாம் ரோடு ஓரமாகவே இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா பொல்யூஷன் ரொம்ப ஜாஸ்தியாகும். அந்த டஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அந்த புகைலாம் உள்ளே போகிறது வெளியேற்றுறதுக்காக சளி நிறைய பிடிச்சிட்டே இருக்கும். ஸோ இம்யூன் ரியாக்ஷன் அதெல்லாம் நம்ம பாடியில் ரெஃப்ளெக்ஸ் ரியாக்ஷன் அதெல்லாம் உள்ளே போனதை வெளியே தள்ளுறதுக்காக சளி பிடிச்சிட்டே இருக்கும். சரி, இப்போ நார்மலாக எல்லாருக்கும் நம்ம பல விதமான காரணத்தினால சளி பிடிக்குது. அதை எப்படி மருந்து இல்லாமல் சரிப்படுத்தலாம்? பார்த்திங்கன்னா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வெத்தலைன்னு சொல்லுவோம். அந்த வெத்தலைன்னு சொல்லுவோம், பீட்டில் லீவ்ஸ். அந்த பீட்டில் லீவ்ஸ் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் யாருமே அது அவ்வளோவா யூஸ் பண்ணுறதில்ல. முன்ன காலத்தில் அந்த வெத்தலை தான் நிறைய யூஸ் பண்ணிருந்தாங்க. ஸோ அந்த வெத்தலையை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அந்த சளியை நம்ம சரிப்படுத்தலாம். எப்படின்னா, நார்மலாக அந்த நெஞ்சு சளியெல்லாம் நிறைய இருக்குது. அப்படி நெஞ்சில் அவங்க இரும்பும்போது பெரிய ஆள் இரும்புகிற மாதிரி இருக்குன்ட்டு சொல்லுவோம். ஸோ நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னா, அந்த வெத்தலையுடைய முகபாகம் அது முன்பக்கம் இருக்கும், பின்பக்கம் இருக்கும். அந்த முன்பக்கத்தை எடுத்துகிட்டு ஒரு 2 வெத்தலையை எடுத்துகிட்டு, நம்ம வீட்டில் கடாய் இல்லைன்னா தோசை கடாய் அது மாதிரி ஏதாவது இருக்கும். ஸோ அந்த வெத்தலையை எடுத்துகிட்டு, அந்த கருப்பு வெத்தலையாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த கருப்பு வெத்தலையை முன்பகுதியை சூடுபடுத்துகிற மாதிரி சூடுபடுத்திட்டு, நம்ம வீட்டில் ஏதாவது தைலம் மாதிரி ஏதாவது இருக்கும். ஸோ அந்த மென்தோ ப்ளஸ் அது மாதிரி ஏதாவது ஒரு தைலம் இருக்கும். அந்த தைலத்தை சூடுபடுத்திட்டு எடுத்த உடனே ரொம்ப சூடுபடுத்திடக்கூடாது. அந்த இலையே கருகிற மாதிரி சூடுபடுத்திடக்கூடாது. ஜஸ்ட் சூடு, அந்த நம்ம தோலில் வச்சா அது தாங்குற மாதிரி, சின்ன குழந்தைங்க தோலில் வச்சா தாங்குற மாதிரி. ஸோ என்ன பண்ணோன்னா கடாயில் வச்சுட்டு கொஞ்சம் ஸ்லைட்டாக சூடாகிட்ட பிறகு தைலம் தேய்ச்சிட்டு அந்த நெஞ்சில் பசங்களுடைய, நம்ம சின்ன குழந்தைங்களுடைய நெஞ்சில் ஒரு பக்கம் ஒரு வெத்தலையும் இன்னொரு பக்கம் இன்னொரு வெத்தலையும் வச்சுட்டு, முதுகுலையும் 2 பக்கமும் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் வச்சுட்டு என்ன பண்ணோன்னா, சின்ன சின்ன குழந்தைங்க தான் எல்லாம் 2 வயசு 3 வயசு சின்ன 4 வயசு அவங்களுக்கு தான் ரொம்ப ஜாஸ்தி பிடிச்சிருக்கும். அது மாதிரி குழந்தைங்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் வச்சுட்டு டிஷர்ட்டோ ஷர்ட்டோ போட்டுடணும். போட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் நாள் காலையில், இது ராத்திரி டைமில் நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் நாள் காலையில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மூச்சு விடுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த சளியெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா, தினசரி உணவில் நம்ம இட்லி தோசைலாம் செஞ்சுட்டு இருப்போம். அந்த தினசரி உணவில் அவங்களுக்கு இந்த வெத்தலையை பார்த்திங்கன்னா ஒரு 5 வெத்தலையோ இல்லைன்னா ஒரு 10 வெத்தலையோ, பெரிய குடும்பமாக இருந்துச்சுன்னா 5 வெத்தலையோ 10 வெத்தலையோ நம்ம பண்ணி அந்த மிக்சியில் போட்டு அரைச்சி மாவில் போட்டுடணும். மாவில் நம்ம அந்த வெத்தலையோடைய ஃபுல் அதை நம்ம மிக்சியில் போட்டதை அப்படியே கரைச்சிடணும். கரைச்சி அதுலேயே தோசை இட்லி இது மாதிரி நீங்கள் ஊற்றி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பசங்களுக்கு அந்த சளின்றது பிடிக்காது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தேன் இருக்குது பார்த்திங்களா. தேனுன்னு சொல்லும்போது நம்ம பேக்டாக பாட்டில்ஸ்லாம் வருது. அதெல்லாம் அவ்வளோவா மெடிசினல் குவாலிட்டி, அதாவது மருத்துவ குணங்கள்
கண்டிப்பாக வந்து இருக்கவே இருக்காது. ஏன்னா வந்து அதை வந்து ப்ராசஸ் பண்ணி ரொம்ப அதனுடைய மருத்துவ குணங்கள் எல்லாம் போயிட்டுருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மலத்தேன் நெக்ஸ்ட்டு வந்து மரத்துலேருந்து யாராவது வந்து பிழிஞ்சு கொடுத்தாங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல தேனாக இருக்கும். அதில் தான் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கும். அது கொஞ்சம் பார்க்கும்போது அழுக்காக இருக்கும், பட் அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல தேன். அந்த தேனை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா 2 ஸ்பூன் சூடான தண்ணியில் டெய்லி பசங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா சளி ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக குறையும். பார்த்திங்கன்னா வந்து ஒரு மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. ஆஸ்மா பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து அந்த தேன், சுத்தமான தேனுடைய வாசனையை பார்த்தாவே வந்து இந்த பார்த்திங்கன்னா வந்து இந்த சுவாசிக்கிற இந்த பைப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா வந்து விரிஞ்சிடும்ன்ட்டு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போது நான் இந்த ஒரு 2-3 ஐடியா சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. தேங்க்யூ வெரி மச்.